வெல்கம் பேக் டு டாப் லக்கி கேமர் யூடியூப் சேனல். ஸோ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒயிட் நிஞ்சா விசஸ் ப்ளூ நிஞ்சா. இதை நிறைய இந்திக்காரங்க போட்டிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனாலுமே தமிழ்நாட்டில் யாராவது போட்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. அதனால் இப்போது நம்ம போடுறோம். இப்போ வந்து இரண்டு சிங்கங்களும் நல்லாவே என்ன சொல்லலாம், வெள்ளை நிஞ்சா விசஸ் ப்ளூ நிஞ்சா. இதில் வந்து வெள்ளை சிங்கம் மற்றும் நீல சிங்கம் அப்படின்னே வச்சுக்கலாம். இப்போ நம்மளது வெள்ளை சிங்கம் கடுமையாக குளோவால் போட்டு முன்னேறி கொண்டிருக்கிறது. நீல நிற சிங்கம் இங்கே மூளையை தேடி போய் முட்டை போடாமல் நடுவில் உட்காந்து முட்டை போட்டு நிற்கிறாரு. வந்துட்டார் போட்டே வருது ப்ளூ நிஞ்சா வருது விலையே. எனக்கு பிடிச்சதே இல்லை ப்ளூ நிஞ்சா தான். அதனால் நான் எப்பவும், ஏன்னா எனக்கு ஒயிட் நிஞ்சா அவ்வளோக்கா பிடிக்காது. போடு இறங்கினானே அண்ணன் அடித்தாரு பார்க்கணும், சரியான ஷாட்டு ப்ளூ நிஞ்சா. இந்த மேட்ச் வந்து போன மேட்ச் ஏன் கட் பண்ணேன்னா, போன மேட்ச் வந்து ப்ளூ நிஞ்சா வந்து ஆஃப்லைன் போயிட்டார். அவர் ஜோன்லேயே எலிமினேட் ஆகிட்டார். அதில் உள்ள ஒரு கிளிப்பு கூட ஆட் பண்ணலான்னு பார்த்தா அது டெலீட் ஆகி போச்சு. எப்படியோ உனக்கு மட்டும் எப்படா டெலீட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் அப்படி தான். ஏன்னா என்னோடய மொபைல் ரொம்பவே கோளாறு கொடுக்குது. ஓகே, அந்த எல்லா வெறியும் காமிச்சு ப்ளூ நிஞ்சா வெறி குண்டு வருகிறார். ஒயிட் நிஞ்சா யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சவனா நிஞ்சா தான், நம்மளோட சேனலோட சப்போர்ட்டியரு. டெய்லியும் ஒரு நிமிஷம் வீடியோக்குள்ளேயே எனக்கு எப்போ மூச்சு வாங்கிடுது. என்னது இது, ப்ளூ நிஞ்சா நேராக ஓடிட்டுருக்காரு. க்ளோவால் கேட்குறாரோ? இல்லை, க்ளோவால் இல்லை, டபுள் பெரி. அதுவும் இல்லாமல் இது மெயினாக ஒரு ஒன் டேப் சேலஞ்சு. அதான் நான் முதல்ல சொல்ல மறந்துட்டேனே. ஆனால் இதில் இந்த மாதிரிலாம் ரூம் மேட்ச் போகிறவங்களுக்குலாம் எல்லாமே புரியுது. இதே நம்ம பயிலெல்லாம் கூப்பிட்டு போனால் ஐயோ அடிக்க தான் வரானுன்னு நினச்சிட்டு நம்மளை அடித்து முடிச்சு விட்ருவானுங்க. இது க்ளோவால் கேட்டு வந்தாலோ இல்லை வெஸ்ட் கேட்டு வந்தாலோ அவ்வளோதான். ஐயோடே ஏதோ பிளான் பண்ணி நம்மளை அடிக்க பார்க்குறேன்ட்டு நம்மளே அடித்து முடிச்சுடுவாங்க. இரண்டு சிங்கங்களும் தரம் மாதிரியாக சண்டை போட்டு கொண்டு இருக்கிறது. எனது தலைவன் ப்ளூ நிஞ்சா இங்கே இருக்கிறான். என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? எனது தலைவன் ப்ளூ நிஞ்சா நல்லாவே டிபெண்ட் பண்ணி ஆடிக்கொண்டு இருக்கிறான். அந்த சைடு இப்போ வந்து நான் ஒயிட் நிஞ்சா காட்டலாம் தான் இருப்பேன். ஆனால் வந்து கொஞ்சம் காட்டி கொஞ்சம் ப்ளூ நிஞ்சா, கொஞ்சம் ஒயிட் நிஞ்சா, கொஞ்சம் ப்ளூ நிஞ்சா, கொஞ்சம் ஒயிட் நிஞ்சா, அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கோம். மறுபடியும் முடிச்சாதே. நம்மளது வெள்ளை நிஞ்சா நல்லாவே புஷ் பண்ணி கொண்டு இருக்கிறார். வெள்ளை சிங்கம் எங்கே பார்த்துட்டாரு வெள்ளை சிங்கம் நீல சிங்கத்தை பார்த்து விட்டார். அண்ணன் வெள்ளை சிங்கம் இப்பொழுது அங்கே ஓடிக்கொண்டிருக்கார். அடுத்து முடித்து விட்டு க்ளோவாலை போட்டு டிஃபெண்ட் பண்ணி ஆடிக்கொண்டிருக்கிறார். அண்ணனுக்கு ஹெல்த் வேறு குறைந்து விட்டது. இப்பொழுது என்ன பண்ண போகிறார் என்று தெரியவில்லை. நம்மளது வெள்ளை சிங்கத்தை எல்லோரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அந்த ப்ளூ நிஞ்சா என்ன பண்ணுறாரு? வந்துட்டார் பார்த்துட்டு நானே பார்த்துட்டேனே. போன மேட்ச்சு இந்த மேட்ச் வந்து நம்மளோட வெள்ளை சிங்கம் ரொம்ப சரியான ஒரு பல்பு மூண்டாக போட்டு செத்து விட்டது. அதனால தான் அண்ணன் வடிவாலோட மியூசிக் எடுத்து அண்ணனுக்கு போட்டு விட்டாச்சு. மறுபடியும் தொண்டையில் கிச்சு எனக்கு இந்த தொண்டையில் உள்ள அந்த கிச்சு மட்டும் எனக்கு போய மாட்டேங்குது. குண்டே போடுவேனே. இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்தில் ஒரு சின்ன பையன் தான் உட்காந்துருக்கான். அண்ணே நீங்கள் வாய்ஸ் கொடுக்குற நானும் பார்க்குறேனே அப்படின்னு உட்காந்து பல்ல காட்டிக்கிட்டு இருக்கிறான். ஓகே, இது என்னது இப்பொழுது நம்மளது நீல சிங்கம் நம்மளது ஐயோ வாய்க்குள்ளாருதே. வாய்க்குள்ளாருக்கு ஏதாவது மருந்து இருந்தால் சொல்லுங்கப்பா, எனக்கு அடிக்கடி ஆனால் வாய்க்குள்ளாருதே. நம்மளது நீல சிங்கம் வந்து வெள்ளை சிங்கத்துக்கு நிறையா டேமேஜ் கொடுத்து விட்டார். அதனால் வெள்ளை சிங்கம் வந்து உட்காந்து மெடிக்கெட்லாம் போட்டுட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நம்மளது வெள்ளை சிங்கம் வந்து இந்த ஓட்டை வழியாக போகுது. அதோட சைஸுக்கு இந்த ஓட்டை வழியாக போக முடியல. ஓகே, அண்ணனால் வந்து அந்த ஓட்டை வழியாக வர முடியாத காரணத்தினால் அந்த க்ளோவால் எடுத்துகிட்டு ஓட்டையை பிரிச்சுட்டு வந்துட்டார் ஒரு வெள்ளை சிங்கம். இப்பொழுது அந்த நீல நீர சிங்கத்தை எங்கள் ஓட விட்டாச்சு. அண்ணன் வந்து இங்கே உட்காந்து மெடிக்கெட் போட்டுக்கிறாரு. மறுபடியும் மூச்சு வாங்குது. ஓகே, அந்த வெள்ளை சிங்கத்தை தேடிட்டோம். இது யார்? விஎஸ் நோபிட்டானா? அது வெடப்ஸ்காடு இல்லைந்து நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யார் வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஓகே, வேறு லெவலில் ஒரே ஒரு புல்லட்டை மண்டை சாட்டில் போட்டு வெள்ளை நிற சிங்கம் நல்லாவே ஆடி இதுவாகி விட்டது, ஒரு மேட்ச் ஜெயிச்சு விட்டது. இப்பொழுது நம்மளது நீல நிற சிங்கம் காட்டலையான்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் காட்டுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா யார் நல்லா அடிக்கிறாங்களோ அவங்கள தானேப்பா பார்க்க முடியும். ஏன்னா அடுத்த மேட்ச் அவங்க நல்லா அடித்தாங்கன்னா, சரியான ஒரு ஓபி அடித்தாங்கன்னா செம்மையாக மாசாக கெத்தாக இருக்கும் இல்லை? அப்பா மறுபடியும் மூச்சு வாங்குது, பேசக்கூட முடியலையே. எங்கே இருக்காரு? நானே பார்த்துட்டேனேப்பா. ஜஸ்ட்டு மிஸ்ஸு. வெள்ளை சிங்கம் சரியான ஒரு ஷாட்டு போட்டிருக்கோம், ஆனால் தப்பித்து விட்டார்கள். அண்ணன் மெடிக்கெட் சுற்றி கொண்டு இருக்கிறார். இப்பொழுதுதான் நீல நிற சிங்கம் என்ன அது போடு. இப்பொழுது நம்மளது அண்ணனே இது வெள்ளை நிற சிங்கத்துக்கு சரியான ஒரு ஓபியை போட்டு விட்டாரு நம்மளது நீல நிற சிங்கம். இதே மாதிரி நிறைய இந்த வடிவலோட காமெடி கிளிப்ஸ்லாம் போடணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த உடனே இந்த செகண்டே போய் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம டாப் லிங்கிங்க யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கொடுத்து ஆளில் போடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க நம்ம டேரெக்டாக மேட்ச்க்குள்ள போயிடலாம். இப்போ நம்மளது வெள்ளை நிற சிங்கம் யாரும் பார்க்கல, நைஸாக போயிட்டு அவன் கழட்டி போட்ட வெஸ்ட்லாம் போய் திருடிட்டு வந்துடுவோன்ட்டு வெள்ளை நிற சிங்கம் ஓடி போய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுச்சு. அந்த நம்மளது நீல நிற சிங்கம் அங்கே தேடிக்கிட்டு இருக்கோம். என்னடா இது வெள்ளை சிங்கத்தை உனியும் காணுமேன்ட்டு பின்னாலேருந்து வரானேன்னு பார்த்துட்டு இருக்கோம். பாவம் நம்மளது நீல நிற சிங்கம் பச்சை புள்ளைய போட்டு என்னமா சுத்த விட்டார் இந்த சவனா நிஞ்சா ப்ரோ. ஓகே, இது அவரை இப்போ நீங்கள் தம்ப்நெயில பார்க்கும்போதே 2 பேர் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் என்னடா கையில் ஃபிஸ்ட்டு ஸ்கின்னை காணுமேன்ட்டு பார்த்துருப்பீங்க. ஏன்னா எனக்கு அந்த ஃபிஸ்ட்டு ஸ்கின்னை கட் பண்ணுறதுக்கு இதுவாக இருந்துச்சுன்னா அவரை ப்ரோ கையில் கத்தி வை ப்ரோ, அப்போ என்னால் கட் பண்ண முடியும் ப்ரோ அப்படின்ட்டு. அப்பா எப்படியோ ஒரு மனப்பாடம் பண்ணி வச்ச ஒரு வசனத்தை ஃபுல்லாக பேசி முடிச்சாச்சு. ஓகே, நம்மளது வெள்ளை நிற சிங்கம் எனிமிக்கிட்ட டபாரா அடி வாங்கிட்டு மெடிக்கெட் போட்டுக்குது. நம்மளது நீல நிற சிங்கம் இங்கே உட்காந்து அதனால எமௌண்ட் போட்டு இருந்துச்சு. சரி, நம்மளது நீல நிற சிங்கம் இங்கே சரியான ஒரு டாப்லாம் கிடையாது, ஒரு நார்மலான ஒரு பாடி சட்டை போட்டு தள்ளிடுச்சு. ஓகே, இப்பொழுது நம்மளது நீல நிற சிங்கமும் வெள்ளை நிற சிங்கத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நம்மளது நீல நிற சிங்கமும் வெள்ளை சிங்கமும் எல்லா மேட்சுமே டெசர்ட் கீழ் எடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க 2 பேருமே ஃப்ரெண்ட்ஸ்னு என்கிட்ட சொன்னாங்க. அதனால் 2 பேரும் ஒரே மாதிரியே டெசர்ட் கீழில் பழகிருக்காங்க. அதான் உண்மை. நான் சொன்னால் நம்பலைன்னா நான் அழுதுருவேன். அவ்வளோதான் சொல்லிட்டு அழுதுருவேன். ஒரு பச்சை புள்ளைய போட்டு இவ்வளோ நேரம் பேச வைக்காதீங்க. சீக்கிரமா உங்கள் கையை கொண்டு போய் அந்த சப்ஸ்கிரைபில் அழுத்துங்க, எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஓகே, வாங்க நம்ம டேரெக்டாக மேட்ச்க்குள்ளே போயிடலாம். இப்பொழுது நம்மளது நீல நிற சிங்கம் இது குதிரையை போல் வேகமாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. டுப்புக்கிட்டப்பான்னு குதிச்சுக்கிட்டுன்னு ஓடிட்டு இருந்துச்சு. இப்போது அதே தான், தலைவருக்கு குதிரைன்னு நினப்பு. அதான் டொக்கு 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 டொக்குன்னு குதிச்சிட்டே இருக்காரு. வெள்ளை நிற சிங்கத்தை காணுமே. எனக்கு இது வெள்ளை நிற சிங்கம் அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு வெள்ளை கலர் குளோவில் வச்சுக்க வேண்டியது தானே. இந்த நீல நிற சிங்கம் அதுக்கு ஏற்ற மாதிரி போடு. வேற லெவலு சரியான ஒரு ஓபி ஷர்ட்டு. அதனால தான் அந்த வடிவேலோட அதெல்லாம் போட்டு விட்டேன். அதோட யார் கண்டுக்காதீங்க. இந்த மாதிரி நிறைய காமெடி கிளிப்ஸ் என்ன நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் இந்த மாதிரி தான் இது உங்களோட விரலை கொண்டு போய் அந்த சப்ஸ்கிரைபில் அழுத்துங்க. அதில் ஏதோ சத்தம் வரலனாலும் பரவாயில்ல, பக்கத்தில் அந்த பெல்லைக்கனையாச்சும் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு லைக் கொடுங்க. என்ன இது நம்மளுக்கு என்ன அவ்வளோ பெருசாக என்ன லைக் போகுது, நம்மளுக்கெல்லாம் ஒரு 10 லைக் விழுந்தாலே அதெல்லாம் பெரிய விஷயம். அதனால் நீங்கள் பார்க்குற எல்லாருமே ஒரு லைக் போடுங்கப்பா, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரு 4-5 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு புதுசாக சப்ஸ்கிரைபர் ஏறுறதா அது நானாக ஒருத்தவங்கிட்ட சொல்லி அந்த மாதிரி தான் ஏறுது. இது வெளியாலேருந்து நீங்கள் யாருமே சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் ரொம்ப கவலையாக இருக்கேன். இப்போ நான் பேசுகிற எதையுமே நீங்கள் இதுவாக எடுத்துக்காதீங்க, எல்லாருமே ஜாலி டைப்பாக எடுத்துங்க. ஏன்னா நான் எப்போயுமே ஒரு ஜாலியானவன் தான். எப்போவுமே எதுவாக இருந்தாலுமே நான் சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன். இப்போ இதே கூட நான் சீரியஸாகவே எடுத்துக்கலையே.
அதனால் நீங்களும் சீரியஸாக எடுத்து இது உங்களுக்குலாம் ஏதாவது யோசிச்சு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா அப்புறம் நீங்களாம் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் யார் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் என் ஃப்ரெண்டுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தால் என்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும். அதனால் யாரும் எதுவும் மனசில் போட்டு எதுவும் குழப்பிக்காதீங்க. ஜஸ்ட் ஃபார் பண்ணுவான். ஆனாலும் முதல்ல சொன்ன மாதிரி முடிஞ்ச அளவு சப்போர்ட் கொடுங்கப்பா. இல்லைனா அழுதுறேன். நானே இத்தனை நாளாக வீடியோ போட்டுட்ருக்கேன், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு அப்படி தான் சொல்லணும். ஏன்னா வந்து நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுறதே இங்கே பெருசு. ஏன்னா எனக்கு நான் வந்து ஒரு நாள் எடிட் பண்ணணும், ஒரு நாள் அப்லோட் பண்ணணும். நீங்களாம் என்ன மாதிரி கண்டென்ட் போடுறதுன்னு யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் டெய்லியும் போய் கமெண்ட்லாம் வாட்ச் பண்ணுவேன், ஓகேவா? கமெண்ட்டு பண்ணாமலாம் இருக்காங்க. நான் டெய்லியும் கமெண்ட்டு வாட்ச் பண்ணுவேன். அதனால் அடுத்து என்ன கமெண்ட் அடுத்து என்ன மாதிரி வீடியோ போடலாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நீங்கள் எல்லாருமே ஒரு சப்ஸ்கிரைபர் இப்போ வந்து எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஆயிடுச்சுன்னா அந்த சப்ஸ்கிரைபர் யார் என்ன டீட்டெயில்னு நான் எல்லாமே தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நான் ஒரு 10,000 டைமண்ட் வந்து நான் எல்லாருக்குமே ஃப்ரீ யாராவது எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஆயிடுச்சுன்னா கூட நான் எல்லாருக்குமே 10,000 டைமண்ட் நான் டாப்அப் பண்ணி விட்றேன். என்னென்ன சொல்கிறோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. இதை போல் நிறையா இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் வேணால் நீங்கள் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நானும் முடிஞ்ச அளவு நிறைய காமெடி கிளிப்லாம் போடணும்னு நம்ப பார்க்குறேன். யாருமே எனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. போடு. இது இப்பொழுது நம்மளது வெள்ளை நீர சிங்கம் வந்து சரியான ஒரு ஷாட் அடித்ததுனால இந்த அண்டர்டேக்கர் அமௌண்ட்லாம் அந்த அப்சர்வேட்டரில் போட்டிருப்பார்ல அதை எடுத்து முன்னாடி போட்டு சில அப்புறம் பட்டி டிங்கிரிங் வேலைலாம் பார்த்து அந்த வீடியோ கொஞ்சம் பக்காவாக்கி பேக்ரவுண்டில் மியூசிக்லாம் போட்டு இது பண்ணியாச்சு. ஓகே, இப்பொழுது நம்மளது நீல நீரா சிங்கத்தை பார்ப்போம். நம்மளது நீல நீரா சிங்கம் இப்பொழுது நல்லா டப்பு கொடுத்து போய்கிட்டு இருக்காரு. ஆனால் வெள்ளை நீரா சிங்கத்தை மட்டும் காணும். ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணி குப்பரக்கப்படுத்துக்கிறாராம். இப்போ தான் சரியாகி வந்திருக்காராம். எங்கேப்பா அது வெள்ளை நீரா சிங்கம்? வந்துட்டார். வீர போடு. ஐயோ, சாவே இல்லையே. சோதனை மேல் சோதனை, அவருக்கு என்ன சோதனை, எனக்கும் இந்த மாதிரி தானே ஆகுது. அப்பா மாறுக்கா மூச்சு வாங்குது. நம்மளுக்கு பதிலாக இந்த குட்டி இந்த காமெடி இதெல்லாம் போகிறதுனால நம்மளுக்கு இடையில கொஞ்ச நேரம் இதுவாகல, கொஞ்சம் நம்மளுக்கு இடையில கொஞ்ச நேரம் பிரேக் போடல. அதனால் இப்போது அந்த காமெடி கிளிப்லாம் இல்லாதனால இப்போ அடிக்கடி கொஞ்சம் இடையில பிரேக்கு போட்டு இருக்குது. ஏலே கம்முனுராம்ல வாட்ச் கொடுத்துருவோம், சும்மா வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். நண்பர்களே, இந்த சின்ன பையனோட அட்ரஸ் நம்பர்லாம் நான் தரேன். இவனை மட்டும் எங்கேயா பிடிச்சிட்டு போயிருங்க, என்னை உட்காந்து தொல்லை பண்ணிகிட்டே இருக்கிறான். அவனோட பேர் அதுனா அதெல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் வந்து ப்ரோ அந்த சின்ன பையன் பேர் என்னன்னு கேளுங்க. அப்போ தான் வந்து நான் அவங்க எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணி அவனோட அட்ரஸ்லேருந்து எல்லாமே கொடுப்பேன். இவனை மட்டும் வந்து தூக்கிட்டு போயிருக்கேன். நீ அப்போலாம் வாய்ஸ் கொடுக்கணும், அப்போலாம் நீ தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். போட்டு சரியான சாட்டை போட்டாங்கப்பா. வேற மாதிரி ப்ரோ, வேற லெவலு ப்ரோ. வேற லெவலு. ஓகே, இப்பொழுது நம்மளது நீல நீர சிங்கம் நீல கலர் க்ளோவில் போட்டு புஷ் பண்ணிக்கிட்டு இருக்குது. என்ன சொல்லலாம் இப்போ, அதாவது நான் உங்ககிட்ட இப்போ என்ன சொல்கிறதுன்னா, வாயில் டைலாக்காக வர மாட்டேங்க, நிறைய டைலாக்லாம் யோசிச்சு வச்சுருந்தேன். அதில் இந்த சின்ன பையன் வந்து சிரிச்சு என்னையே மறக்க வச்சுட்டான். நேற்றுலேருந்தே நான் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இல்லை கம்முன்னு இருக்க முடியல. நண்பர்களே, சீக்கிரமாக வந்து கமெண்ட் பண்ணுங்க. இவனை மட்டும் வந்து தூக்கிட்டு போயிருக்கேன் நண்பர்களே. ஓகே, இப்பொழுது நம்ம நேராக மேட்ச்குள்ளே போயிடலாம். இப்பொழுது நம்மளது நீல நீர சிங்கம் வந்து டப்பு கொடுத்து ஆடிக்கிட்டு இருக்குது. நம்மளது வெள்ளை சிங்கம் சுற்றி க்ளோவில் போட்டு விட்டது. நம்மளது நீல நிற சிங்கம் நீல கலர் க்ளோவில் போட்டு பேக் அடித்து கொண்டு இருக்கு. பேக் அடிச்சுக்கிட்டு இருக்கா இல்லை ரஷ் பண்ணுதான் எனக்கு தெரியலையா. ஓகே, வெள்ளை நிற சிங்கம் வந்து விட்டது. நம்மளது போட்டு சரியான சட்டு. ஓபி ப்ரோ இன்னும் இது பண்ணுறக்கா இந்த மாதிரி அமௌண்ட்டு போட்டு பார்ப்பேன். இப்பொழுது நம்மளது வெள்ளை நிற சிங்கம் வந்து க்ளோ போன மேட்ச் வந்து ஏண்டா என்னையே வாடா அடிச்சா இறா சோனமுத்தா வரேன்டான்ட்டு நமது வெள்ளை நிற சிங்கம் க்ளோவில் போட்டு புஷ் பண்ணி கொண்டு இருக்கிறது. இப்பொழுது நீல நிற சிங்கம் கேட்டு போட்டு நின்ட்டாங்க. வந்துட்டார். வெள்ளை நிற சிங்கம் இந்த மேட்சை அடித்து சீக்கிரமாக மேட்ச் முடிச்சு விடப்பா. எனக்கே போர் அடிச்சு போச்சே. எவ்வளோ நிமிஷம்? 14 நிமிஷம் ஆயிடுச்சா? சீக்கிரம் வந்துட்டா பிடிச்சி ரெண்டு பேரும் இப்படியே சண்டை போட்டுருந்தா என்னப்பா. வெள்ளை நிற சிங்கம் பெருசா நீல நிற சிங்கம் பெருசான்னு அடித்து காட்டு அப்படின்ட்டு சொன்னானே. எல்லாம் சரியான டஃப் கொடுத்து ஆடுறாங்க ரெண்டு பேரும். போட்டு வேற மாதிரிலாம் இல்லை, நார்மலாக ஒரு பாட்டி சட்டை போட்டு தள்ளிட்டாரு.
சரி இப்பொழுது நம்மளது இப்போ 2 பேருமே 6-6 இருக்காங்க. இந்த மாதிரி யார் ஜெயிக்க போகிறா யார் தோக்க போகிறான்னு யாருன்னு தெரியாது. யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நானும் வெளியே ஆளுங்க வந்து பார்க்குறவங்க யாருமே சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து நான் வீடியோ போடுறதே எங்கள் கில்லுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் போடுற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் கில்டு ஆளுங்ககிட்டேயும் தான் சொல்கிறேன். அப்புறம் வெளியாள் பார்க்குறவங்களுக்கு தான் சொல்கிறேன். 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களே லைக் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள், கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். அது என்ன சொல்லலாம், மெயினாக சப்ஸ்கிரைப் விட்டனே, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்க சொல்லுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அவங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரணும். அதையும் சொல்லி விட்ருங்க. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு டெய்லியும் வீடியோ போட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு வியூஸும் வர மாட்டேங்குது, எனக்கு ஒன்றுமே வர மாட்டேங்குது. அதனால் நானே நேற்று வெறுத்துட்டேன். அப்புறமேலு தான் சரி நம்மளால் முடிஞ்ச அளவு சப்போர்ட் கொடுப்போம், அவங்களும் நம்மளுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்கன்ட்டு டெய்லியும் விடாமல் வீடியோ போட்டுக்கிறேன். இது யாருமே சீரியஸாக எடுத்துக்காங்க. ஆனால் முதல்ல சொன்ன மாதிரி தான் ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்கப்பா. எல்லா வீடியோவும் நான் தான் சொல்கிறேன். இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கவங்களே பார்க்குற மாதிரி இருக்குது. ஓகே வாங்க நம்ம டேரெக்டாக இப்போ மேட்ச்சில் போயிடலாம். இப்பொழுது நம்மளது வெள்ளை நிற சிங்கம் நல்லா அடிச்சுக்கிட்டு இதில் வந்து யார் ஜெயிப்பா யார் தோப்பான்னு மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீ கொஞ்சம் நேரம் தானே பாருங்க போது ஸ்கிப் பண்ணிங்கன்னா அவ்வளோதான் சத்திங்க நீங்கள் என்கிட்ட. ஏன்னா ஸ்கிப் பண்ணிட்டா பார்க்குறீன்ட்டு இங்கே நான் ஆகிட்டு இருக்குது. என்ன அண்ணன் வெள்ளை கலரில் இது போட்டு தப்பிச்சுக்கிட்டு இருக்காரா? அடி வாங்காத ஏரியாவே கிடையாது போட்டு சரியான ஷாட்டு போட்டார். இப்போ வந்து நம்மளோட டைலாக் தான் நிஞ்சா பிறகும் போட்டு விட்டேன். சோயாஸ் இந்த வீடியோ பர்சனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டாப்லிக் கேம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய். மறக்காமல் அந்த சின்ன பையனோட பேர் என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.